ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எமி ஃபுட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெத்தலை ரசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நெஞ்சு சளி, இருமல் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சீக்கிரம் சரியாக்கிடும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஊற வச்சுக்கலாம். மிளகு ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். சீரகம் 1 ஸ்பூன், 10 பல் பூண்டு, 4 மீடியம் சைஸில் இருக்க வெத்தலை, 2 வரமிளகா, இது எல்லாமே நம்ம அரைக்கணும். 2 மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, புளி ஊற வச்சுருக்கோம். இது நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். மிளகு, சீரகம், வெத்தலை எல்லாத்தையும் போட்டு அரைச்சிக்கலாம். வெத்தலையுடைய காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் தக்காளி புளி எல்லாத்தையும் நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கல்லுப்பும் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். கடாய் வச்சு நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் நெய் ஆட் பண்ணிடலாம். வெத்தலை கொஞ்சம் காரமானது. ஸோ நெய்யில் தாளித்தோம் அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். காரம் இருக்காது ரொம்ப. கடுகு போட்டேன். இப்போ கொஞ்சம் வெந்தயம் போட்டிருக்கேன். கடுகு வெந்தயம் எல்லாமே நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மிளகு, சீரகம், வெத்தலை அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடணும். கொஞ்சம் நம்ம பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியில் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி வேக விடலாம். அப்போ தான் அந்த சாரெல்லாம் நல்லா இறங்கும். வெத்தலை சாரெல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா திக்காயிடுச்சு. நீ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புளி, தக்காளி கரைசல் ஆட் பண்ணிடலாம். நம்ம உப்பு ஆட் பண்ணியிருக்கோம். உப்பு பத்தலைனா மட்டும் ஆட் பண்ணால் போதும். புளிப்பு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் எப்போவுமே அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் ரசம்லாம் வைப்பேன். அப்போ தான் ரொம்ப நேரம் காஞ்சிட்டே இருக்கும். அதோடைய பச்சை ஸ்மெல்லாம் போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நுரக்கட்டி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கருவேப்பிலையில, கொத்தமல்லி எல்லாம் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஹெல்த்தியான வெத்தலை ரசம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது சளிக்கு ஒரு நல்ல மருந்தாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.